நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? காலேஜ் போறேன்னு தானே சொன்னேன். என்ன யார் டிராப் பண்ணுவா? புவிக்குட்டி, படி மேல இருக்கிற ஒரு ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். ஆனா நீ 6 மாசம் ஆச்சு காலேஜ் முடிச்சு அதை மறந்துட்டு பேசிட்டு இருக்க. ஐயோப்பா, இன்னைக்கு சர்டிபிகேட் தராங்க, வாங்குறதுக்காக போறேன். நான் வேணா ஆட்டோ கூப்பிட்டுமா? பா, ஆட்டோல 500 ரூபாய் 600 ரூபான்னு வரும்பா, அதெல்லாம் வேண்டாம். நீ வேணா பாலமாமா கிட்ட கேட்டு பாக்குறியா? பாலாகிட்ட 500-600 ரூபாய் கேட்கலாம். ஆனா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பானே. ஐயோப்பா, அவர்கிட்ட பைக் இருக்கு, அதுல என்ன கூட்டிட்டு போய் விட சொல்லு. அடடே, அந்த விஷயம் எனக்கு மறந்தே போச்சே. சரி, நீ உட்காரு, நான் போய் பாலா தம்பிட்ட கேட்டு வரேன். மாமா, ஸ்பீட் பிரேக்கர் வந்தா பார்த்து போங்க. ஐயோ புவி, ஸ்பீட் பிரேக்கர்னாலே மாமா ஸ்லோவா தான் போவேன், சரியா? ஷோ மாமா, லூஸ், நீட்ட போய் சொன்ன பாரு.